Hello one and all, welcome to Divya Bojanam YouTube channel. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க. பருத்தி பால் வந்து நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருப்பீங்க. பருத்தி பொங்கல் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? அடிக்கடி பருத்தி பாலே சாப்பிட்டு உங்களுக்கு அழுத்து போகுதா? ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி பருத்தி பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் திவ்ய போஜனம் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடையில் வந்து வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ட்ரையாக பருத்தி சீட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதாவது காட்டன் சீட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த சீட்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதை வந்து நீங்கள் பருத்தி பொங்கல் செய்ய போகிறதுக்கு முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுருங்க. முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சு வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து இந்த சீட்ஸ் எல்லாமே நல்லா ஊறி வந்துடும். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு சீட்ஸ் எடுத்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து 1 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி 1 கப் சீட்ஸ் எடுத்து நான் இதில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச சீட்ஸை வந்து நம்ம அரைச்சி பாலாக எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பருத்தி பொங்கல் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். 1 பவுல் அரிசி, தேவையான அளவு வெல்லம், தேவையான அளவு முந்திரி, தேவையான அளவு நெய் ப்ளஸ் பாசிப்பருப்பு. இந்த பருத்தி பொங்கல் செய்கிறதுக்கு இந்த ஊற வச்ச பருத்தி சீட்ஸை கிரைண்டரில் போட்டு அரைச்சி நல்லா பாலாக எடுத்துக்கலாம். இப்போ அந்த பருத்தியெல்லாம் அரைச்சி நான் நல்லா பால் எடுத்து வச்சுட்டேன். இந்த பால் வந்து நீங்கள் எடுக்கும்போது ஒரு துணியில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டீ வடிகட்டுற இந்த ஸ்டெயினர், இதை வச்சு ஸ்டெயின் பண்ணியும் இதை வந்து எடுத்துக்கலாம். இதோ பாருங்கள், அந்த பருத்தியோட சீட்ஸ் நம்ம வந்து அரைச்சி ஸ்டெயின் பண்ணி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதோடைய வேஸ்ட் இதெல்லாம் தனியாக எடுத்துடலாம். இப்போ இந்த பருத்தி பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் வந்து நார்மலாக வீட்டில் பொங்கல் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த பொங்கல் பானையை வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பொங்கல் பானையில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பருத்தி தண்ணியை வந்து நான் அதில் ஊற்றிடுறேன். இப்போ நான் வந்து அந்த பருத்தி பால் நம்ம எடுத்தோம் இல்லையா, அந்த பருத்தியோட வாட்டர், அதை வந்து நான் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அது கூட பத்தாததுக்கு நான் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணுறேன். இப்போ இதில் தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். பானையை வந்து ஸ்டவ்வில் வச்சாச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும். இது நல்லா கொதிச்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இது கொதிச்சு வந்தோடனே இதில் நம்ம அரிசியை வந்து கழுவி போட்டுடலாம். இப்போ இந்த பருத்தி பாருங்கள் நல்லா நுரக்கூட்டி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரிசியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பவுலில் அந்த அரிசியும் பாசிப்பருப்பையும் நல்லா கழுவி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து நான் பாசிப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து அந்த பருத்தி பாலில் நம்ம ஆட் பண்ணிடுவோம். இந்த அரிசியை நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா வெந்து வரட்டும். இது வந்து ஒரு நியூட்ரிஷியஸ் ஹெல்த் ஃபுட். இது வந்து ரொம்பவே நல்லது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து லேடிஸ்க்கு ரொம்பவே நல்ல ஒரு ஃபுட். கன்சீவாக இருக்க லேடிஸ் வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்காவோ இல்லை வாரத்தில் 2 தடவையோ இதை வந்து எடுத்துக்கும்போது இந்த லேபர் பெயின் வரக்கூடிய சமயத்தில் அந்த பெயின் வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு இந்த பருத்தி சீட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த ஸ்டேஜில் நான் இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணுறேன். நம்ம எடுத்து வச்சுருந்த நெய்யில் கொஞ்சம் நெய்யை இதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அந்த பருத்தி பால் வந்து அதிகமாக பொங்கி வரும். அப்படி அதிகமாக பொங்கி வந்துகிட்டே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போ வந்து நான் இதில் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு இதை லைட்டாக கிண்டி விடுறேன். இது வந்து ரொம்ப பொங்கி வராது, நல்லா வெந்து வரும். இதை வந்து நீங்கள் பானையில் தான் செய்யணும்னு இல்லை, குக்கர்லேயும் செய்யலாம். இந்த மாதிரியான வெண்கல பானையில் நம்ம செய்யும்போது இதோடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா கிடைக்கும். அதனால தான் நான் வந்து இந்த வெண்கல பானையில் இதை வந்து செஞ்சு காட்டுறேன். இது வந்து ஒரு கோல்டுக்கு நல்ல மருந்து. குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் வந்து கொடுக்கும்போது, குழந்தைங்க மட்டும் இல்லை, குழந்தைங்க பெரியவங்க யார் சாப்பிட்டாலுமே இது வந்து கோல்டு காஃப், அதாவது இருமல் சளிக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல மருந்து. அது மட்டும் இல்லாமல் இந்த பால் கொடுத்துட்டு இருக்க தாய்மார்கள் இருக்காங்களே, நர்சிங் மதர், அவங்க வந்து இது சாப்பிடும்போது பால் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால் அவங்க வந்து இதை சாப்பிட்டுக்கலாம். இப்போ பெண்களுக்கு மேஜராக இருக்கக்கூடிய பிசிஓஎஸ்ன்னு சொல்லி ஏற்படக்கூடிய அந்த ப்ராப்ளமும் வந்து இந்த பருத்தி பொங்கல்னால, அதாவது இந்த பருத்தியினால் வேகமாக வந்து க்யூர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து பீரியடை ரெகுலர் பண்ணி கொடுக்கும். வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம வந்து பருத்தி பாலாக எடுத்துக்கலாம். இந்த பருத்தி சீட்ஸை வந்து நம்ம பருத்தி பாலாகவும் எடுத்துக்கலாம். பருத்தி பாலாக சாப்பிட்டா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதவே தொடர்ந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு ஹெசிடேட்டிங்காக இருக்கும். அதனால தான் இந்த தடவை நான் வந்து ஒரு பருத்தி பொங்கலாக செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி பொங்கலாக செஞ்சு கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இது வந்து நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் அதெல்லாம் கூட கண்ட்ரோல் பண்ணுது.
இப்போது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இதோ பாருங்கள், நல்லா நம்ம போட்ட அரிசி வந்து நல்லா இதோட மிங்கிள் ஆகி பருத்தி வாட்டரோடு சேர்ந்து நல்லா வெந்து வருது. இது நல்லா வேகட்டும். நல்லா மசிகிற அளவு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் விதையாக இருக்குது, இது நல்லா மசிஞ்சு வரட்டும். நான் இன்னும் கொஞ்சம் நெய் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒட்டாமல் நல்லா வெந்து வரணும். அதனால் இப்போ நான் இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அரிசி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அரிசி ரொம்பவே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த அரிசி எவ்வளோ எடுத்தனோ அதில் 1.5 மடங்கு வெல்லம் எடுத்திருக்கேன். 2 மடங்கு எடுத்திங்கன்னா ஓவராக தித்திப்பாக இருக்கும். உங்களுக்கு ஹெவி ஸ்வீட்னஸ் வேணும்னா அரிசி எடுத்த அளவோட 2 மடங்கு, அதாவது அரிசி 1 உலக்குனா 2 உலக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் வந்து 1.5 பங்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கோங்க வெல்லத்தை, ஒரே தான் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நான் ஆட் பண்ணிட்டேன். இதை இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இது ரெண்டும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வெந்து வரட்டும். நல்லா இதை கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்வீட்னஸ், அந்த அரிசி, அந்த பருத்தியோடைய பால் எல்லாமே ஒன்றா மிங்கிள் ஆகி நல்ல ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். ஒரு சில்கி கலர் வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போது இதில் ஏலக்காய் தூளையும் ஆட் பண்ணிடுறேன். ஏலக்காய் தூளை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நான் முந்திரியையும் அதில் ஆட் பண்ணிடுறேன்.